மகளே நீ காலேஜுக்கு தான் கிளம்பி போனேன். பட் இன்னைக்கு ஃப்ரைடேன்றதுனால அவ்வளோவா யாரும் கிளாஸுக்கு வரவே இல்லை. பட் நானும் கொஞ்சம் சீக்கிரமாவே ஈவினிங் வீட்டுக்கு வந்துட்டேன். நம்ம கார்டனில் உள்ள செடி எல்லாத்துக்குமே காலையிலே தண்ணி ஊற்றிடுவோம். பட் இன்னைக்கு என்னவோ காலையில் மறந்துட்டேன். அதனால ஈவினிங் ஃப்ரீயாக இருந்ததுனால வீட்டுக்கு வந்த உடனே அந்த வேலையை பார்க்காம முடிச்சிட்டேன். மகளே ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் மாடு மேய்க்கவே போகிறேன். எங்கள் அம்மாவும் ஊருக்கு போயிட்டாங்க. அதனால மாடெல்லாம் கட்டுத்தறியில் அப்படியே கட்டியே கிடக்கு. ஈவினிங் வீட்டுக்கு வந்த உடனே அவுத்து விட சொன்னாங்க. இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாக வந்ததுனால அந்த வேலையை சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வர நம்ம சவப்பு கண்ணுட்டி மேலே நிறைய கம்ப்ளைண்ட் வருது. போகிற வரவங்களாம் முட்டு தான் அவுத்து விட்டாலே முட்டை தான் ஓடுதான். ஒவ்வொருத்தவங்களாம் வீட்டில் வந்து சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச அவங்க டேடி ஒரு ஜல்லிக்கட்டு காளையாக இருந்திருப்பார் போல. அதனால நாங்கள் என்ன முடிவு பண்ணியிருக்கோம்னா நம்ம சவப்பு கண்ணுட்டி ஜல்லிக்கட்டில் கொண்டு போய் விட்டுலான்னு இருக்கோம். மக்களே ஈவினிங் டைமில் மாடு மேய்க்கும் போது எனக்கு எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது. 3 மாடி கொண்டு போய் குளத்தில் அவுத்து விட்டாலே போதும். 3 மாடுமே அமைதியே மேய்ஞ்சிட்டு இருக்கும். நம்மனு எங்கேயே வேடிக்கை பார்த்துட்டு சுற்றிட்டு கிடக்க வேண்டியதான். அப்புறம் ஈவினிங் ஷார்ப்பாக 6 மணிக்கெல்லாம் மாடு எல்லாமே கட்டு தறிக்கு வந்துடும். கட்டிட்டு வீட்டுக்கு போயிட்டே இருக்க வேண்டியதான். மக்களே மறந்துடாம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.